அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு காயல் அடுப்பங்கரை. இன்றைக்கி நம்ம காயல் அடுப்பங்கரை சேனலில் பார்க்க போகிறது மாசி பொரியல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேனை வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 இல்லை 4 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் 2 மீடியம் சைஸில் ஆனியன் எடுத்து அதை நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஸ்லைஸ் பண்ண ஆனியனையும் இது கூட சேர்த்துக்கோங்க ஆயிலில். இது கூட தேவைக்கு உப்பு சேர்த்து வதக்குங்க. ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், இப்போ ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆயிடுச்சு. ரொம்ப டார்க் ஆகக்கூடாது. இப்போ இந்த டைமில் ஒரு 1/2 கப்பு நான் தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ கொஞ்சம் வதங்கட்டும். தேங்காய் பூ ஓரளவு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் நான் மாசித்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுவும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இது எல்லாமே நல்லா கரெக்டான பதத்தில் ஃப்ரை ஆச்சுன்னா 2-3 டேஸ் வரை கெட்டு போகாது. நம்ம வெளியூர் போகிறா இருந்தால் கூட இதை எடுத்துகிட்டு போகலாம். அப்படியே இருக்கும் ஒரு 2-3 டேஸ்க்கு. இப்போ எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் இது கூட கொஞ்சம் காரத்துக்கு 1 டீஸ்பூன் கீரைப்பொடி சேர்த்துக்கிறேன். கீரைப்பொடி ரெசிபி ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், மாசி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.